வெல்கம் டு பிராஸ் கிச்சன். இந்த வீடியோவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஐட்டம் தான் செய்ய போகிறேன். சக்கரை பொங்கல். அதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசி அப்படின்னா 1/4 டம்ளர் பருப்பு. 1 டம்ளர் அரிசி அப்படின்னா 5 டம்ளர் தண்ணி. அந்த அளவில் வச்சுருக்கேன். இந்த பருப்பு 3/4 பதம் வெந்ததும் பச்சரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இந்த பதத்தில் அரிசியை இப்போ அதில் நம்ம சேர்க்கலாம். அரிசியை இப்போ அதில் சேர்த்துட்டேன். சக்கரை பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்தாதான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு கிண்ணம் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப்பு வெல்லம், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். கட்டி இல்லாமல் கிளறி விடணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பக்கம் வாணல் வச்சு அதில் நமக்கு எவ்வளோ நெய் தேவையோ அதை சேர்த்து முந்திரி திராட்சை இது ரெண்டுத்தையும் பொன்னிறமாக வறுக்க போகிறேன். வெல்லம் 1 டம்ளர் அரிசி அப்படின்னா 1/4 டம்ளர் வெல்லம் சேர்க்கணும். அந்த கணக்குப்படி தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி திராட்சை இது ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்து அந்த நெய்யோடு சக்கரை பொங்கலில் சேர்த்து கிளறி விட்டோம்னா சக்கரை பொங்கல் ரெடி. இப்போ இதை சக்கரை பொங்கலில் சேர்த்து கிளறி விட்டோம்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலர்ஃபுல்லான சூப்பரான நம்மளோட சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த மெத்தடில் சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சக்கரை பொங்கல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.